இப்போ சேஞ்ச் பண்ணுங்க. சேஞ்ச் பண்ண இந்த கை கீழே அந்த கை பண்ணணும். இது சேஞ்ச் பண்ணதான் கஷ்டம். மாற்றுங்க அழுத்துங்க அழுத்துங்க போடுங்க அழுத்துங்க திரும்பிட்டோம் போடுங்க. திருப்பிச்சிடு திருச்சி ஆ ஆ போ படிச்சு கீழே போடுங்க இங்கே பிடிங்க. படிச்சு வேகம் வேகம் ஆக்கு. இங்கோட்டு கீழே அந்த கை மேலே இது மேலே கீழே வரும். ഇവിടെ ചുറ്റിക്കൊണ്ടിരിക്കുന്നു. இங்கே இருக்கும் நம்ம முன்னாடி போடும் முன்னாடி തിരിച്ചേ വരത്തുള്ളൂ. புரியல புரியலையா? இப்படி ஓட்டிட்டு கை மாற்றணும். லெஃப்ட் ஃபோர்ஸில் சரி முல்லை கூட எடுங்க. அப்படி முல்லை கூட இது பண்ணுது. இப்படி போடுது இல்லையா? இப்படி போடும்போது இந்த கை கீழே இந்த கை மேலே இப்படி தான் மாற்றணும். இன்னும் பாருங்க ஆப்போசிட்டாக தான் போட்டுருக்கு. ஆப்போசிட்டாக அப்படி தான் போட்டால் போகும். போடு நீ ஒரு வாட்டியும் கூடி ட்ரை பண்ணு. பண்ணு வேகம் சீக்கிரமா தூக்கி போடுங்க. போடுங்க. இப்போ சேஞ்ச் பண்ணுங்க. சேஞ்ச் பண்ண இந்த கை கீழே அந்த கை மேலே பண்ணணும். இது சேஞ்ச் பண்ணதான் கஷ்டம். மாற்றுங்க அழுத்துங்க அழுத்துங்க இப்படி போடுங்க அழுத்துங்க திரும்பிட்டோம் போடுங்க. திருப்பிச்சிடு திருச்சி ஆ ஆ போ படிச்சு கீழே போடுங்க இங்கே பிடிங்க. படிச்சு மாற்றிக்கோ சீக்கிரமா. அடுத்து திருப்பி ஃபுல்லாக திருப்பி வண்டி வருது. அப்படி இப்போ மாற்றிக்கோங்க மாற்றிக்கோ சீக்கிரமா. அடுத்து நல்லா கொடுக்குறாங்க சாப்பிடு. நல்லா கொடுக்குறாங்க சாப்பிடு. நல்லா கொடுத்தாங்க. நல்லா சாப்பிடு. வேடா நல்லா சாப்பிடு. வரப்பா சாப்பிடு. நீ ഇവിടെ ഇരുന്ന് തന്നെ കൊടുക്കും. അവരെടുത്തുകൊണ്ട് അവർ ചെയ്യട്ടെ. ഇനി മതി. അതിനൊരു ഇത് വേണം. ഭയമെല്ലാം പോയി.